நேரங்கள் எப்படி பாரு, டைங்கள் எப்படி பாரு, நினச்ச காரியங்கள் நடக்குமா, பேச காரியங்கள் சாதிக்குமா, சமய தோஷங்கள் தீருமா, நேரங்கள் எப்படி பாரு, டைங்கள் எப்படி பாரு, உங்களோட ராசி நேரம் எதிர்காலம் எப்படி பாரு. என்ன காடு உங்களுக்கு வந்திருக்க ராசி வந்திருக்க இடம் உங்களுக்கு அம்மன் திருக்கேமணி அம்மன். வாவ் கை நட்டுனா உங்கள் கை சங்குள்ள கை சரத கை ஓட்ட கை எவ்வளோ சம்பாதிஞ்சரி கையில் நிற்காது. ஆயுஷ் உங்களுக்கு 90 வரை இருக்குது. அடேங்கப்பா. விஷம் கொடுத்தாலும் வெடி வச்சாலும் உங்களுக்கு சாவே கிடையாது. விஷம் கொடுத்தாலும் வெடி வச்சாலும் உங்களுக்கு சாவே இல்லை. புரியல. ನಿನಗೆ ವಿಷ ಹಾಕಿದ್ರೇನು ಇದು ಟೈಮ್ ಬಾಂಬ್ ಇಟ್ಟರೆ ನಿನ್ನ ಸಾವೇ ಇಲ್ವಂತೆ. மனசில் காரியங்களும் மற்றவங்க சொல்லாது. எந்த இடத்துக்கு போகணும் பொறுமையாக தான் போகணும். அவசர பற்றி ஆத்திர பற்றி எந்த இடத்துக்கு போகாது. சொந்த புத்தியில் போகணும். யாருக்கு ஜாமீன் சப்போர்ட்டு யாருக்கும் போடாது. தோஷாங்கிறாமலாம் முடிஞ்சாச்சு. கெட்ட நேரம் 2-3 ஆபத்துனா வந்துட்டு எல்லாம் கழிஞ்சாச்சு. இப்போ மனசில் ஒரு காரியம் நினச்சிருக்கோம், நல்லதே நடக்கும். புது வீடு கட்ட ராசி இருக்குது. குடும்பத்தில் வண்டி வாங்கலாம் எடுக்கலாம். வேலை வாய்ப்பு தொழில் எதை எடுத்தாலும் இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு தெய்வம் தோணா தெய்வ சப்போர்ட்டு இருக்குது. அதுமாதிரி அடுத்த சொத்தை ஆசைப்படணும், அடுத்தனுக்கு எடுக்கணும், அந்த பற்றி உங்களுக்கு கிடையாது. ஆனால் உங்களுக்கு எடுக்கணும் நிறைய ஆள் எதிர்பார்த்து இருக்காங்க. கண்டிப்பாக அது உங்களுக்குலாம் அவங்க உங்களுக்கு தெய்வம் தோணா தெய்வ சப்போர்ட்டு இருக்குது. இப்போல புத்தி இப்போல சிந்தனை ஒரு 10 வருஷம் மேலே இருந்துச்சுன்னா இதோடு நீங்கள் எப்படியே வாழ்ந்துருக்கலாம். ஆனால் புத்தியை கொண்டு எல்லாம் தவறு ஒரு காசு உண்மை நல்லதே நடக்கும். இந்த 1-7 மாதத்தில் நீங்கள் நினச்ச காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். கவலைப்படாதுங்க. ದುಡ್ಡು ಕೊಡಬೇಕು, ಕಾಸು ಕೊಡ್ಕೊಣ. எனக்கு வேணாண்ணா. பாருங்கள்.